வணக்கம், இது உங்கள் மோகன் எலக்ட்ரானிக்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இன்டெக்ஸ் 32 இன்ச் எல்இடி மாடல் பார்த்தீங்கன்னா எல்இடி 3213. இது என்ன ப்ராப்ளம் சொல்லியிருக்காங்கன்னா, மிக்சர் வருது, ஆடியோ வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆடியோ பார்த்தீங்கன்னா லேட்டாக வருது, இல்லைன்னா வந்தாலும் நம்மளுக்கு ஆடியோ கொஞ்சம் நேரத்தில் கட் ஆயிடுது. அப்படி ஆடியோ வந்தாலும் கிளியராக வரதில்லை, ஆடியோ கரகர வருது அப்படி சொல்லியிருக்காங்க. வாங்க இது என்ன கம்ப்ளைண்ட்னு சொல்லி அப்படியே பிரித்து செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவரை ஓப்பன் பண்ணியாச்சு. இது எப்படி ரெடி பண்ணணும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். வாங்க இப்போ கவரை ரிமூவ் பண்ணிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா சப்ளை கார்டையும் ரிமூவ் பண்ணிடுறேன். பேக் கவர் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா மதர் போர்டில் ஏதாவது வீக்காக இருக்குதான் பாருங்கள். அது நல்லா இருந்தால் அடுத்து நம்ம முதல்ல சவுண்டு ப்ராப்ளம்னாவே மேக்ஸிமம் ஸ்பீக்கர் போகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. வாங்க முதல்ல ஸ்பீக்கர் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது லெஃப்ட் சைடு வர ஸ்பீக்கரு நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஃபுல்லாக இத்து போச்சு. ஸோ இதை வச்சே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம் ஸ்பீக்கர் போயிடுச்சுன்னு. இதை பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க பேப்பர் ஃபுல்லாக எடுத்து போய் அது சும்மா ஆஃப் கண்டிஷனில் ஒர்க் ஆகும்போது என்ன ஆகும்னா ஆடியோ கரன்னு வரும். இந்த பக்கம் பாருங்கள், பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே பேப்பர் ஃபுல்லாக எடுத்து போச்சு. ஸோ இதுதான் ப்ராப்ளம். பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஸ்பீக்கரையும் நம்ம சேஞ்ச் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு இந்த ரெண்டு ஸ்பீக்கர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பீக்கர் நல்லா இருந்து உங்களுக்கு வேறு என்ன கம்ப்ளைண்ட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மதர் போர்டில் ஐசி பக்கத்தில் ஒரு கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டி கம்ப்ளைண்ட் ஆகுதுன்னு செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹெட்ஃபோன் பின்னு கம்ப்ளைண்ட் வரும். ஹெட்ஃபோன் ஜாக் ப்ராப்ளம் அதுவும் நல்லா இருந்து நம்மளுக்கு அடுத்து செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ ஐசி தான் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். மற்றபடி இந்த டிவியில் பார்த்தீங்கன்னா ஆடியோ ஐசி 90% போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா இதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸ்பீக்கர் தான் போகும், இல்லைன்னா ஹெட்ஃபோன் ஜாக் கம்ப்ளைண்ட் வரும். வாங்க இப்போ இந்த ரெண்டு ஸ்பீக்கரையும் சேஞ்ச் பண்ணி நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு புது ஸ்பீக்கர் கிடைக்கல. ஒரு நண்பர்கிட்ட கேட்டேன், அதாவது டேமேஜ் ஆன டிவிலேருந்து எனக்கு ஒரு ஸ்பீக்கரை கழட்டி கொடுத்தாரு. அப்படி செகண்ட் ஹேண்ட் ஸ்பீக்கர் கூட வாங்கி போடலாம், தப்பு கிடையாது. அதுக்கு முன்னாடி செக் பண்ண வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பீக்கர் பேப்பர் மட்டும் நல்லா இருக்குன்னு செக் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா போனது பேப்பர் மட்டும் கிழிஞ்சது, இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிறது. ஸோ இதை நம்ம டிவியில் யூஸ் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். அந்த பேப்பர் மட்டும் நல்லா இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ இதை டிவியில் ஃபிட் பண்ணி நம்ம எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா டிவியில் ஃபிட் பண்ணுறதுக்கு அது பார்த்தீங்கன்னா ஆடியோ ஜேக்கு அதை ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம இது இந்த ஸ்பீக்கர்லேயே பார்த்தீங்கன்னா இன்பில்டாக வரும். நம்ம இந்த ஜேக்கை நம்ம அதில் ஃபிட் பண்ணிவிட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு நம்ம பழைய ஜேக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஸ்பீக்கரில் வர வயரை டைரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பீக்கர் வயரை ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். வயர் கட் பண்ணி விட்டு ஸ்பீக்கர் மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். ஸ்பீக்கர் வயரை அது ரிமூவ் பண்ணும்போது பார்த்து ரிமூவ் பண்ணுங்கள், ஏன்னா ஸ்டிப் ஏதாவது டேமேஜ் ஆகிற போது. அடியில் பார்த்தீங்கன்னா சும்மா டேப் தான் ஒட்டியிருப்பாங்க, கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா நம்மளுக்கு வெளியே வந்துடும். இந்த பக்கம் நான் ஏற்கனவே ஸ்பீக்கர் வயர் கட் பண்ணி விட்டேன். மேலே ஒட்டியிருக்க டேப்பை ரிமூவ் பண்ணிட்டு இப்போ நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த வயரை நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம செகண்டாக வாங்கினா அந்த ஸ்பீக்கர் எடுத்து அதில் ஃபிட் பண்ணி விட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி டஸ்ட் இருந்தால் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ இந்த ஸ்பீக்கரை வாங்கி அதில் ஃபிட் பண்ணி விட்டு செக் பண்ணிக்கலாம். லெஃப்ட் ரைட் செக் பண்ணிக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வருது, ரைட் சைடில் வரும்.
ரெட் கலர் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வரும். அதை நம்ம எப்படி வேணால் மாற்றி போட்டுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்மளுக்கு ஒயர் எட்டுறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஸ்பீக்கரை லெஃப்ட் ரைட்டு நம்ம சேஞ்ச் பண்ணி போட்டுக்கோங்க, அவ்வளோதான். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா உட்கார வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 காடி வரும். ஆடியில் பார்த்தீங்கன்னா இந்த லப்பர் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அது இந்த காடியில் ஃபிட் ஆகிற மாதிரி நம்ம உட்கார வச்சா போதும். வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக ஒரு சின்ன லாக் மாதிரி ஆகும், அவ்வளோதான். மற்றபடி அந்த ஷேக்கிங் இருக்க தான் செய்யும். அது நம்ம ஸ்பீக்கர் பேக் கவர் போட்டு இது பண்ணும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஸ்பீக்கர் கரெக்டாக உட்காந்துக்கும். இப்போ நம்ம அந்த ஆடியோ வயரை ஸ்பீக்கரில் ஆடியோ ஜாக்கில் சொருவி விட்டுறலாம். ஒயரு வரவில்லை மோதாத மாதிரி கரெக்டாக கச்சிதமாக வச்சுட்டு நம்ம ஸ்பீக்கர் லைனில் இன்புட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஆடியோ கொடுத்து எப்படி இருக்குன்னு ஆடியோ ஃபுல்லாக செக் பண்ணிக்கலாம். நம்ம புது ஸ்பீக்கர்லாம் போடணும்னு அவசியம் இல்லை. புது ஸ்பீக்கர் கிடைக்காத பட்சத்தில் நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிவி ஆன் பண்ணியாச்சு, ஆடியோவும் நம்மளுக்கு கிளியராக வந்துருச்சு. சவுண்ட் ப்ராப்ளம் வந்தால் இந்த மாதிரி சவுண்ட் ப்ராப்ளம் வந்தால் நம்ம ஈஸியாக செக் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்பீக்கர் நல்லா இருந்து உங்களுக்கு அடுத்து என்ன கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் ஜாக் செக் பண்ணி பாருங்கள். ஹெட்ஃபோன் ஜாக் செக் பண்ணி பாருங்கள், இல்லைன்னா ஆடியோ ஐசி தான் நம்ம சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்க நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று கிடைக்கும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.